ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல் கவி ட்ரீம் வ்ளாக். இன்றைக்கி நம்ம சுக்கு மல்லி காஃபி ரெசிபி பண்ண போகிறோம். இது கோல்டு, இருமல், தொண்டை கரகரப்பு இது எல்லாத்துக்குமே நல்லா கேட்குங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சுக்கு 40 கிராம் எடுத்திருக்கேன். தனியா 30 கிராம் எடுத்திருக்கேங்க. மிளகு 5 கிராம் எடுத்திருக்கேன். நம்ம சுக்கில் இருக்க இந்த தோலெல்லாம் மட்டும் நம்ம எடுத்துடலாம். தோல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சுங்க. சில பேர் தனியாவை வறுக்க மாட்டாங்க. நான் தனியாவை லைட்டாக வறுக்க போகிறேங்க. தனியாவை நம்ம ஓவராக வறுக்க வேணாங்க. லைட்டாக ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே நம்ம வறுத்துக்கிட்டா போதும். தனியாவை வறுத்தாச்சுங்க. தனியா கையில் எடுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். சுக்கு மிளகு நம்ம தனியாக வறுக்க தேவையில்லைங்க. தனியாவோட இந்த ஹீட்லேயே சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிடலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி சுக்கை மட்டும் நம்ம 1-2 தட்டிக்கலாங்க. அப்போ தான் நம்ம அரைக்கும் போது ஈஸியாக நல்லா அரைப்படும். இந்த மாதிரி நம்ம லைட்டாக தட்டிக்கலாங்க. இப்போ இதை ஒரு ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சுங்க. 3/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு சேர்க்கலைன்னா முழு ஏலக்காய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 7 ஏலக்காய் நீங்கள் சேர்த்துக்கலாம். மறுபடியும் அரைச்சிக்கலாங்க. ஏன்னா ஏலக்காய் பவுட்ரும் இதுவும் மிக்ஸ் ஆகணும். அதுக்காக நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சாச்சுங்க. பாருங்கள் நம்மளோட சுக்கு மல்லி பவுட்ரு எப்படி வந்திருக்குன்னு. பவுடர் எல்லாத்தையும் காற்று போகாத அளவுக்கு ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. சுக்கு மல்லி காஃபி ரெடி பண்ண போகிறோங்க. 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் சூடாயிடுச்சுங்க. 3/4 டேபிள் ஸ்பூனில் இருந்து 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம சுக்கு மல்லி பவுடர் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. பாருங்கள் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் இது அப்படியே கொதிக்கட்டுங்க. 2 டம்ளர் தண்ணி 1/4 டம்ளர் வர்ற அளவுக்கு தண்ணி வற்றட்டுங்க. நாட்டு சக்கரை 3/4 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேங்க. நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பழுதாக பனங்கள் கண்டு கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்கள் இருந்ததை விட தண்ணி நல்லாவே வத்திருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சலடையை வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக நம்மளோட சுக்கு மல்லி காஃபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.